Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு தலைவாழை தமிழ் கிச்சன். இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம என்ன ரெசிபி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான சாஃப்ட்டான பரோட்டா தாங்க. பரோட்டானா அதே பிடிக்காதவங்களே அங்க இருக்க மாட்டாங்க. ஆனா அது நம்ம எப்படி செஞ்சிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு வெளிய வாங்கி சாப்பிடுறதுக்கு பயப்படுவோம். நமக்கு பிடிச்சாலும் நம்ம வாங்கி சாப்பிடுறதுக்கு தயங்குவோம். அதே நம்மளே வீட்ல பண்ணும்போது நம்ம கொஞ்சம் அங்க சுத்தமாவே பண்ணிக்கலாம். நல்லாவும் இருக்கும். கடையில் வாங்குறத விட சாஃப்ட்டாக இருக்குங்க. பார்த்தீங்களா நம்மளுக்கு நிறைய அங்கே லேயர்ஸோட சூப்பரான சாஃப்டான பரோட்டா நம்ம ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். நல்லா சுட சுட பரோட்டா கூட சால்னாவோ இல்லை குருமாவோ அதெல்லாம் வச்சு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ இந்த சூப்பரான சாஃப்டான பரோட்டாவை நம்ம எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பரோட்டா பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி 2 கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் மைதா மாவு வேண்டான்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். நம்மளோட சேனலில் ஆல்ரெடி கோதுமை மாவு பரோட்டாவும் நான் அங்கே போட்டிருக்கேன். அதோட லிங்க்கும் நான் அங்கே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். 2 கப் மைதா மாவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு 5 பரோட்டா வரும் மீடியம் சைஸில். அதுக்கு அடுத்ததாக 1 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை சேர்க்கும் போது நல்லாயிருக்கும். மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ ஒரு 1/4 கப் போல் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து நல்லா முதல்ல கலந்து விட்டுக்கிறேன். பால் நம்மளுக்கு எல்லா மாவுலேயும் படுற மாதிரி கலந்துக்கலாம். அடுத்ததாக நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம இந்த சப்பாத்தி மாவை விட இது சாஃப்டாக பிசையணும். சப்பாத்தி மாவை விட நம்ம இதை நல்லாவே சாஃப்டாக பிசையணும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அழுத்தி அழுத்தி பிசைஞ்சிக்கோங்க. பால் சேர்க்கறதுனால நல்லா சாஃப்டாக வரும். பால் சர்க்கரை அது எல்லாமே சேர்த்து அந்த பரோட்டாவோட டேஸ்ட்டு அங்கே இன்க்ரீஸ் பண்ணும், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணோம், 1 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் நீங்கள் நல்லா அழுத்தி அழுத்தி பிசையணும். அந்த மாதிரி பிசையும் போது பார்த்திங்கன்னா மாவு நல்லா சாஃப்ட்டும் ஆகும். இப்போ நம்மளுக்கு கையில் ஒட்டுது இல்லையா, அது நம்மளுக்கு ஒட்டாது. நல்லா அழுத்தி பிசையணும். கண்டிப்பாக ஒரு 10 நிமிஷமாச்சு பிசையணும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பிசைகிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளோட பரோட்டா சாஃப்டாக வரும். நல்லா பிசைஞ்சாச்சு பாருங்கள். மாவுமே நல்லா சாஃப்டாக ஆகிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணோம், அங்கே இன்னொரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் சேர்த்துட்டு நான் பார்த்திங்கன்னா அங்கே இன்றைக்கி அங்கே 1 மணி நேரம் போல் அங்கே ஊற வைக்க போகிறேன். உங்களுக்கு டைம் இருந்தால் நீங்கள் 2 மணி நேரம் கூட ஊற வச்சுக்கலாம். மாவு இப்போ நல்லா ஊறிட்டுருக்கட்டும். நம்ம 1 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். பரோட்டாக்கு மாவு ஊறிட்டுருக்க டைமில் பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி பரோட்டாவுக்கு சைட் டிஷ்ஷாக சால்னா செஞ்சுருக்கேன், எம்டி சால்னா. இதோட ரெசிபி நம்மளோட சேனல் ஆல்ரெடி நான் போட்டிருக்கேங்க. இதோட லிங்க்கும் நான் கொடுக்குறேன். ரொம்ப சூப்பரான காம்பினேஷன் இது. இப்போ நம்மளுக்கு 1 மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா அங்கே ஊறிடுச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நம்ம அங்கே பிசைஞ்சு வைக்கும் போது இருந்ததை விட இப்போ ரொம்ப சாஃப்டாகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு 5 நிமிஷம் பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா இப்போ நம்ம தனித்தனி உருண்டைகளாக நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் உங்களோட கட்டை விரல் வச்சு நீங்கள் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் இப்படி எடுத்தீங்கன்னா எல்லா உருண்டையும் உங்களுக்கு அங்கே ஒரே சைஸில் வரும். பாருங்கள் நல்லா ரவுண்டாக வந்துடுச்சு இல்லையா. இந்த மாதிரி நீங்கள் உங்களோட கட்டை விரல் வச்சு நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அழகாக உங்களுக்கு வந்துடும். ரவுண்டாக ஒரே சைஸில் வரும். இந்த மாதிரி நம்ம உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். மொத்தமாக எனக்கு 5 உருண்டைங்க வந்திருக்கு. இங்கே மீடியம் சைஸ் பரோட்டாவாக வரும் நம்மளுக்கு. அடுத்து நம்ம பரோட்டா தேய்க்க ஆரம்பிச்சிடலாங்க. நீங்கள் இந்த மாதிரி கவுண்டர் டாப்லேயும் பண்ணிக்கலாம். கவுண்டர் டாப்பில் பண்ணும்போது நம்மளுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். முதல்ல கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒட்டாது. கையில் முதல்ல நீங்கள் தட்டிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி சப்பாத்தி தேய்க்கிறத வச்சு தேய்ச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கையிலே அங்கே ஈஸியாக வந்ததுன்னா அப்படியும் பண்ணிக்கலாம். நல்லா மெல்லுசாக தட்டிக்கோங்க. ரவுண்டோ ஸ்கொயரோ உங்களுக்கு எந்த ஷேப்பில் வருதோ அந்த ஷேப்பில் நீங்கள் நல்லா இந்த மாதிரி மெல்லுசாக தட்டிக்கோங்க. பாருங்கள் நல்லா அங்கே மெல்லுசாக இருக்கணும். நடுவில் அங்கே ஓட்டை வந்தாலும் பரவாயில்ல. அதுக்கப்புறமா நீங்கள் மேலே இந்த மாதிரி கொஞ்சமாக மைதா மாவு சேர்த்து நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு
எதுக்காக இந்த மாதிரி வந்து மாவு சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மாதிரி வந்து மாவு சேர்த்து பண்ணும்போது நம்ம பண்ணுற அந்த லேயர்ஸ் அப்படியே இருக்கும், மெயின்டைன் ஆகும். அடுத்ததாக நீங்கள் கத்தி வச்சு நல்லா உங்களால் வந்து எவ்வளோ மெல்லிசாக முடியுமோ அவ்வளோ மெல்லிசாக வந்து கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு வந்து கிட்ட கிட்ட பண்ணுறீங்களோ உங்களுக்கு அதிக அளவு வந்து அங்கே லேயர்ஸ் கிடைக்கும். கடைசி வரைக்கும் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க நல்லாவே. அதுக்கு அடுத்ததாக நீங்கள் இந்த மாதிரி வந்து ஒன்று சேர்த்துட்டு வாங்க. இது வந்து ஒன்றா வந்து சேர்ந்தாலும் உங்களுக்கு லேயர்ஸ் வந்து பிரியாதுங்க, பயப்பட வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து மாவு போட்டிருக்கோம் இல்லையா. ஒன்று சேர்த்துட்டு நீங்கள் இந்த மாதிரி வந்து ரோல் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரவுண்டாக வந்து நீங்கள் சுற்றி வச்சுருங்க. மேலே இருக்கிறத கடைசியை வந்து அங்கே உள்ளே வச்சு நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து உருட்டி வச்ச எல்லா உருண்டைங்களையுமே நீங்கள் இதே மாதிரியே வந்து நீங்கள் தரட்டிட்டு வந்து கட் பண்ணி ரோல் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அங்கே ஒவ்வொரு பரோட்டா வந்து தேய்க்கும் போதும் நீங்கள் வந்து அங்கே எண்ணெய் தடவிட்டு பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒட்டாமல் வரும். வேணும்னா நீங்கள் சப்பாத்தி தேய்க்கிற கட்டையில் கூட பண்ணிக்கலாம். பட் இந்த மாதிரி கவுண்டர் டாப்பில் பண்ணும்போது நல்லா பெருசாக வரும். நான் வந்து எல்லா பரோட்டாவும் இந்த மாதிரி வந்து ரோல் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அடுத்து நம்ம பரோட்டாவை வந்து தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். முதல்ல நீங்கள் கொஞ்சமாக வந்து எண்ணெய் தடவிக்கோங்க. அதுக்கு அடுத்து வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பரோட்டா ரோலை வந்து எடுத்து வச்சுட்டு நீங்கள் கையிலையும் இந்த மாதிரி வந்து தட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், நம்ம சப்பாத்தி தேய்க்கிற கட்டை வச்சும் வந்து தேய்க்கலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து மெல்லிசாக வந்து தேய்ச்சிடாதீங்க, ரொம்ப நல்லா இருக்காது. பரோட்டா வந்து அங்கே சப்பாத்தி மாதிரி ஆகிடும், முறுன்னு வந்துடும். தேய்க்கும் போது நம்மளுக்கே தெரியும் அங்கே கரெக்டான அளவு அப்படின்னு சொல்லிட்டு. கடையில் நம்ம வந்து பார்த்துருப்போம் இல்லையா, அங்கே சாப்பிட்ருப்போம், அந்த மாதிரி தான். ரொம்ப வந்து அழுத்தி தேய்க்காதீங்க, லைட்டாக வந்து நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணாலே உங்களுக்கு அழகாக வந்துடும். தேய்க்கும் போது கூட அங்கே உங்களுக்கு நம்ம பண்ண அந்த லேயர்ஸ்லாம் அப்படியே வந்து தெரியும். பாருங்கள், நல்லாவே வந்து அங்கே தெரியுது இல்லையா. ரெடி ஆகிடுச்சு. அடுத்து நம்ம பரோட்டாவை வந்து நம்ம சுட்டு எடுத்துக்கலாங்க. கல் நல்லா காஞ்சதும் நம்ம பரோட்டா வந்து போட்டுக்கலாம். நீங்கள் வந்து அங்கே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப வந்து ஃபுல்லாக நீங்கள் சிம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அங்கே கிறிஸ்பியாக ஆகிடும், நல்லா இருக்காது, மொடன்னு ஆகிடும். அதிகமான ஃப்ளேம் வச்சிங்கனாலும் உங்களுக்கு வந்து அங்கே தீஞ்சு போயிடும், வெளியே அங்கே உள்ளே வந்து வேகாது, மைதா மாவு இல்லையா, அதனால் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் எண்ணெய் சேர்த்துட்டு நீங்கள் திருப்பி போட்டுக்கோங்க. நெய் வேணும்னாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நம்ம நல்லா வந்து நம்ம செவந்து வர வரைக்கும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் ரொம்ப வந்து மெல்லிசாக தேய்ச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சப்பாத்தி மாதிரி ஆகிடும், அது மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. பாருங்கள், உங்களுக்கு வந்து பார்க்கும்போதே நம்ம செஞ்ச லேயர்ஸ்லாம் வந்து தெரியும்னு நினைக்கிறேன். எல்லா பரோட்டாவும் நான் வந்து அங்கே சுட்டு எடுத்துகிட்டு நல்லா உள்ளே வந்து அங்கே வெந்திருக்கு பாருங்கள். அடுத்து நம்ம பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பரோட்டா நல்லா கொதிக்க இருக்கும் போதே நீங்கள் நல்லா இந்த மாதிரி வச்சு அங்கே தட்டிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நிறைய வந்து அங்கே லேயர்ஸ் வந்து ஃபார்ம் ஆகும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சரிங்களா, நல்லா வந்து நிறைய நம்மளுக்கு லேயர்ஸ் கிடச்சிருக்கு, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, வெந்தும் இருக்குது. முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து சூடாக இருக்கும் போதே இந்த மாதிரி வந்து தட்டணும். நீங்கள் வந்து அங்கே மொத்தம் பரோட்டாவும் வந்து செஞ்சுட்டு பண்ணலான்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறி போயிடும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக அங்கே லேயர்ஸ் வந்திருக்கு பார்த்தீங்களா. கடையில் நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரியே இருக்குது, சாஃப்டாக இருக்குது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பரோட்டா ரெசிபி வந்து அங்கே பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ரொம்ப வந்து சிம்பிளாக பண்ணிட்டோம், ஆனால் வந்து டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம கடையில் சாப்பிட்றத வந்து நல்லாவே இருக்கும், ஹைஜீனாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இப்போ நான் சொன்ன மாதிரி வந்து பரோட்டா வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருக்கும். சால்னாவோட செய்யுங்க, பசங்க பெரியவங்க எல்லாருமே வந்து அங்கே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் தலைவாழை தமிழ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் பார்க்கலாம். தேங்க்யூ.